இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் நாளமில்லா சுரப்பி மண்டலம். நாளமில்லா சுரப்பி மண்டலம்னா என்னென்னா, நாளமில்லா சுரப்பி மண்டலம்னாலே ஹார்மோனை சுரக்கக்கூடிய எல்லா சுரப்பிகளும் நாளமில்லா சுரப்பி மண்டலம். இதை எப்படி ஆவச்சுக்கலாம்னா, நாளமில்லா அப்படிங்கிறத நாணமில்லா, நாணம்னா வெக்கம், வெக்கம் இல்லாத சுரப்பி அப்படின்னு சொல்லி ஆவச்சுக்கலாம். வெக்கம் இல்லைன்னா என்ன அர்த்தம், இந்த ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆனாலேவும் என்ன ஆயிடும், அவங்களுக்கு வெக்கம் வந்துடும். இல்லைன்னா சில பேர் பசங்களுக்கு வெக்கம் இல்லாமல் ஆயிட்டுன்னு தெரிவானுங்க, அந்த மாதிரி ஆவச்சுங்க. அப்போ நாளமில்லா சுரப்பி மண்டலம். இதில் பணிகள் என்னென்ன அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்புல உள்ள பராமரிப்பு பணிகளை செய்யக்கூடியதை நாளமில்லா சுரப்பி மண்டலம். என்ன சார் பராமரிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம உடம்புல நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு தேவையான செயல்பாடுகளை செய்கிறதுக்கு அங்கங்கே இருக்கக்கூடிய உறுப்புகளை தூண்டக்கூடியது இந்த ஹார்மோன்ஸ். அதான் நாளமில்லா சுரப்பி மண்டலம். அப்படி என்னென்ன சுரப்பி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம தலையில் பிட்யூட்டரி சுரப்பி, பினியல் சுரப்பி. இதை எப்படி ஆவச்சுக்கலாம்னா, தலையில் பிட்டை தலை ஜடையில் பின்னி கொண்டு போகிறா அப்படின்னு ஆவச்சுங்க. அப்போ தலையில் இருக்கக்கூடிய சுரப்பிகள் என்னென்ன, பிட்யூட்டரி சுரப்பி, பினியல் சுரப்பி, இந்த ரெண்டு சுரப்பியும் இருக்குது. அடுத்து ஹார்மோன்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நம்ம உடம்புல இந்த பாஸ்னில் இருக்க பாருங்க, அதான் ஹார்மோன்ஸ்னால் புரோட்டீன்ஸ், அமினோ அமிலம், ஸ்டீராய்டு. இந்த மூன்று வடிவத்தில் இருந்துக்கிட்டு நம்ம உடம்புல நல்லதோ கெட்டதோ அதை சரியாக நடத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் ஹார்மோன்ஸ். சரி, இப்போ ஹார்மோன்ஸில் முக்கியமான டியூட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, உடல் ஒருங்கிணைவு மற்றும் உடற்செயலியல். அதாவது உடம்ப உள்ள பல உறுப்புகளை ஒன்றிணைச்சு அதோட டியூட்டிஸை கரெக்டாக செய்யக்கூடியதான் இந்த ஹார்மோன்ஸில் முக்கியமான வேலை. இது நம்ம உடம்புல இரத்த காற்றோட்ட மண்டலம் மூலமாக பரவுகிறது. இரத்த காற்றோட்ட மண்டலம் மூலமாக பரவுது. இப்போ ஃபஸ்ட்டு சுரப்பி பிட்யூட்டரி சுரப்பி. பிட்யூட்டரி சுரப்பிக்கு இன்னொன்று பேர் என்னென்னா ஹைப்போஃபைசிஸ் அல்லது தலைமை சுரப்பி அல்லது வழி நடத்தினார். நல்லா யாவச்சுங்க. பிட்யூட்டரி சுரப்பிக்கு இன்னொரு பேர் ஹைப்போஃபைசிஸ், தலைமை சுரப்பி அல்லது அனைத்து சுரப்பிகளின் வழி நடத்தினார். இது அதோட மறுபேர். இது எந்த அளவில் இருக்குன்னு சொல்லி பார்த்தா, சின்ன பட்டாணி அளவு தான் இருக்கும் அப்படிங்காங்க. இது நம்ம மூளையில் ஹைப்போதலாமஸில் இருக்குது அப்படிங்காங்க. இது நம்ம ஹைப்போதலாமஸ் தான் பிட்யூட்டரி சுரப்பியோட கட்டுப்பாட்டு மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பிட்யூட்டரி சுரப்பியோட அளவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, லென்த் வந்து 1 சென்டிமீட்டர், பிரெத்து 1.5 சென்டிமீட்டர், இதோட திக்னஸ்ஸு கனம் அது வந்து 0.5 சென்டிமீட்டர், இதோட வெயிட் எவ்வளோன்னு சொன்னால் 500 மில்லிகிராம். அடுத்து இந்த பிட்யூட்டரி சுரப்பி இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ்னால் 2 டைப் இருக்குது. அடினோ ஹைப்போஃபைசிஸ் ஹார்மோன், இன்னொன்று நியூரோ ஹைப்போஃபைசிஸ் ஹார்மோன். இந்த ஹார்மோன்கள் எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால், கருவளர்ச்சியின் போது மூலவாய்க்குழியில் உற்பத்தி ஆகுது. சரி, இப்போ ஹார்மோன்ஸ் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஹார்மோன் எஸ்டிஹெச் அல்லது ஜிஹெச்னு சொல்கிறாங்க. இதை எஸ்டிஆர்னு சொல்லி வச்சுங்க. எஸ்டிஆர்னா செமட்ரோஃபிக் ஹார்மோன். எஸ்ஸுக்கு வந்து செம்ம ஞாபகம், டீக்கு வந்து ட்ராஃபிக். அப்போ செமட்ரோட்ராஃபிக் ஹார்மோன். இது வந்து நம்ம வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். இது எப்படி வளர்ச்சியை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொன்னால், அதிகமான வளர்ச்சி இருந்துச்சுன்னா, இது இப்போ ஒருவேளை இந்த எஸ்டிஹெச் வந்து அதிகமாக சுரக்கு அப்படின்னு சொன்னால் அதிகமாக வளருவாங்க. அதான் ராட்சதத்தன்மை அல்லது அசுரத்தன்மை இல்லைன்னா அக்ரோமகளி அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக வளர்ந்தா அவங்களுக்கு வந்து கை கால் தாடை எல்லாமே ரொம்ப நீளமாக இருக்கும். அவங்க உயரம் வந்து 7லேருந்து 9 அடி வரை வளர்கிறாங்க. இதேவா சின்னவங்களில், அதாவது குள்ளத்தன்மை, இந்த சுரப்பி குறையா சுரந்துச்சுன்னா என்ன ஆகும், குள்ளத்தன்மை வரும். அவங்க வந்து அதிகமாக வளர மாட்டாங்க, குன்றிய வளர்ச்சியோடு இருப்பாங்க. அவங்க வந்து 0.9 மீட்டர்லேருந்து, அதாவது 1 மீட்டரும் குறைவாக 100 சென்டிமீட்டர்லேருந்து 120 சென்டிமீட்டர் வரை இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து டிஎஸ்ஹெச் தைரோட்ராஃபிக் ஹார்மோன். அப்படின்னா தைராய்டை தூண்டக்கூடிய ஹார்மோன். இது நம்ம கழுத்தில் நம்ம தைராய்டு சுரப்பி இருக்குல்ல, அது வந்து தைராக்சினை அதிகமாக சுரக்கணும் அப்படின்னு சொல்லி தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் இந்த தைரோட்ராஃபிக் ஹார்மோன். அடுத்து ஏசிடிஹெச் அடினோ கார்டிக் கோடி ட்ரோஃபிக் ஹார்மோன். இது எப்படி வச்சுக்கலாம்னா, ஹார்மோன் ஏசிடிஹெச்சுக்கு, ஹச்சுக்கு ஹார்மோன், டீக்கு வந்து டிராஃபிக், சிக்கு வந்து கார் டிக்கு கோடி. கார் டிக்கில் கோடி பணம் வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏக்கு வந்து அட்ரினோ கார்டிக் கோடி டிராஃபிக் ஹார்மோன். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் அட்ரினல் புறணி பகுதியில் இருக்குது. இந்த அட்ரினல் புறணி பகுதியை தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் இந்த ஏசிடிஹெச். இது என்னென்ன சார் செய்யும் அப்படின்னு சொன்னால், அல்டோஸ்டிரோன் மற்றும் கார்டிசோன் அப்படின்ற ஒரு உற்பத்தியை தூண்டக்கூடியது. அல்டோஸ்டிரோன் மற்றும் கார்டிசோன் உற்பத்தியை தூண்டக்கூடியது. இது எப்படி வச்சுக்கலாம்னா, அல்சர் வந்து எங்கே இருக்குது, வயிற்றில். இது இந்த அட்ரினல் புறணியும் வயிற்றில் தான் இருக்கும். அட்ரினல் கார்டெக்ஸ், அட்ரினல் மெட்டல், அந்த சுரப்பியெல்லாம் வயிற்றில் தான் இருக்குது. அப்போ அல்சரு, கார்டிசோன், காரில் அல்சர் வந்தோன்னா காரில் தூக்கிட்டு வராங்க அப்படின்னு வச்சுங்க. அல்டிஸ்டோரோன், கார்டிசோன் இதோட உற்பத்திக்கு இந்த ஏசிடிஹெச் உற்பத்தி மெயின். அடுத்து தோல் நெருமைகள் தோன்றக்கூடியது மெலனோசைட்டுகளை தூண்டி
தோல் நெருமலை தோன்றக்கூடியது இந்த ஏஎஸ்டிஹெச் தான். அடுத்து இன்சுலின் சுரப்புக்கு இன்சுலின்லாம் என்ன, நம்ம கணையத்தில் லாங்கர்கான் திட்டுக்குள்ள உள்ள ஆல்பா மற்றும் பீட்டா செல்லால் சுரக்கக்கூடிய சுரப்பி தான் இன்சுலின். அந்த இன்சுலின் அதிகமாக சுரக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தூண்டக்கூடிய ஹார்மோன் இது இந்த அட்ரினோகார்டிகோடி ட்ராஃபிக் ஹார்மோன் ஏசிடிஹெச். அடுத்து கொழுப்புகள், நம்ம அடிப்போஸ் திசுக்களில் உள்ள கொழுப்புகளை இடமாற்றம் செய்யக்கூடிய ஹார்மோன் இந்த ஏசிடிஹெச். அடுத்து எஃப்எஸ்ஹெச், அதாவது பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோன். இது வந்து ஒரு வகையான சிறிய கிளையோ புரதம். இந்த ஹார்மோனுக்கு இன்னொரு பேர் என்னென்னா கொனடோட்ரோபிக் ஹார்மோன். அவள் பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோனுக்கு இன்னொரு பேர் கொனடோட்ரோபிக் ஹார்மோன். இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், பெண்களில் கிராஃபியன் பாலிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்டத்தை தூண்டும், ஆண்களில் விந்துவை தூண்டும். சரி, இப்போ அடுத்து 5ஆவதாக லூட்டினைசிங் ஹார்மோன். இது எப்படி ஆச்சுக்கணும்னா, பெண்களோட லூட்டி அடிக்கிறா ஆச்சுங்க. அப்போ பொண்ணுக்கிட்ட லூட்டி அடிக்கிறது, அப்போ பொண்களுக்கு வந்து அண்டம், அதுதான் இனப்பெருக்க உறுப்பு, இனப்பெருக்க வெளியீட்டு. அப்போ அண்ட வெளியீட்டு நிகழ்ச்சியை தூண்டக்கூடியது லூட்டினைசிங் ஹார்மோன். இதேவா ஐசிஎஸ்ஹெச்னா இடையீட்டு செல்லை தூண்டு ஹார்மோன். பசங்களுக்கு ஐசிஎஸ்ஹெச், இந்த பையன் நல்லா தான் இடையில கூடி இப்படி வந்துட்டான் அப்படிம்பாங்க. அப்போ இடையீட்டு செல்களை தூண்டும் ஹார்மோன். இப்போ பெண்களுக்கு உண்டான ஹார்மோன் என்னன்னு சொல்லிச்சுன்னா ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரான். பசங்களுக்கு உண்டான ஹார்மோன் டெஸ்ட்ரோஜன் அல்லது ஆண்ட்ரோஜன். சரியா? இப்போ லேக்டோஜெனிக் ஹார்மோன், லேக்டோன்னு சொல்லி சொன்னாலே பால் சம்மந்தமானதான். இதோட இன்னொரு பேர் ப்ரோலாக்டின், அங்கேயும் லேக்டோ இருக்குது. லேக்டோஜெனிக் ஹார்மோன் அல்லது ப்ரோலாக்டின். இது பெண்களின் பால் சுரப்பு வளர்ச்சிக்கும் குழந்தை பேர் காலத்தில் பால் சுரத்தலுக்கும் தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன். ஃபஸ்ட்டு முன்கதுப்பு, பிட்யூட்டரி சுரப்பில் மின்கதுப்பு பார்த்து முடிச்சாச்சு. அது அடினோ ஹைப்போஃபைசிஸ் ஹார்மோன். இப்போ நீரோ ஹைப்போஃபைசிஸ் ஹார்மோன். பின்கதுப்பு ஹார்மோன் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் 2 வகையான ஹார்மோன் இருக்குது பின்கதுப்பு ஹார்மோனில். ஒன்று ஆக்சிடோசின், ரெண்டாவது வாசோப்ரெசின் அல்லது ஆன்டிடையூரிக் ஹார்மோன் அப்படின்னு 2 டைப் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆக்சிடோசின். இந்த ஆக்சிடோசின் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னால், கர்ப்பப்பை இருக்குல்ல பெண்களுக்கு, அது கருப்பை. அந்த கருப்பை கர்ப்ப காலத்தில் விரிவடைகிறதுக்கும் குழந்தை பேற்றதுக்கு அப்புறமா சுருங்கிறதுக்கும் இந்த ஆக்சிடோசின் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கருப்பை சுருக்கம் மற்றும் விரிவிற்கு காரணமான ஒரு ஹார்மோன் என்ன, ஆக்சிடோசின். அடுத்து வந்து இது எப்படி வச்சுக்கலாம்னா, நம்ம பலூன் ஊதுறப்ப வாயிட்ட ஊதுறப்ப ஆக்சிஜன் உள்ள ஊதுறதான் நினச்சிக்கோங்க. அப்படி உள்ள ஊதுறப்ப ஆக்சிஜன் போய் நிரம்புது, அப்போ ஆக்சிஜன் உள்ளே போச்சுன்னா பை வீங்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். அப்போ ஆக்சிடோசின் கருப்பை சுருக்கம் மற்றும் விரிவு. அடுத்து வாசோப்ரெசின் அல்லது ஆன்டிடையூரிக் ஹார்மோன். இப்போ அதிலே டையூரிக்னு இருக்குது, ஆன்டிடையூரிக் ஹார்மோன். அப்படின்னா சிறுநீர் கழிப்பை வந்து குறைக்கக்கூடியது. சிறுநீர் கழிப்பு அதிகமாக இருக்கா அப்படின்னு சொன்னால், யாருக்கு சிறுநீர் கழிப்பு அதிகமாக இருக்கும்? சுகர் பேஷண்ட்டுக்கு சிறுநீர் கழிப்பு அதிகமாக இருக்கும். உப்பு வந்து அதிகமானா சிறுநீர் அதிகமாக கழியும் அப்படின்பாங்க. அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வராமல் இருக்கக்கூடிய ஒரு வராமல் இருக்கணும் பாடியில், அதெல்லாம் வந்து பாடியில் வரக்கூடாது அப்படின்னு தடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோனு இந்த ஆன்டிடையூரிக் ஹார்மோன். அதில் இருக்குது யூரியானலேயும் சிறுநீர் தான், அதான் சிறுநீர் கழிப்பு. இல்லை வாசோப்ரெசின் அப்படின்னா, நம்ம பாத்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் போகிறப்ப யூரின் போனோம்னா அதை வந்து வாஷ் பண்ணி விடுவோம்ல, லேசாக 2 டப்பா தண்ணி ஊற்றி அந்த மாதிரி வச்சுங்க. அப்போ சிறுநீர் கழிப்பு வாசோப்ரெசின் அல்லது ஆன்டிடையூரிக் ஹார்மோன். இது ஒருவேளை அந்த வாசோப்ரெசின் குறையுது அப்படின்னு சொல்லி சொன்னால் டயாபெட்டிஸ் இன்சிபிடிஸ், அதான் நீரிழிவு நோய் உண்டாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஹார்மோன் சரியாக வேலை செய்யணும்னு சொல்லி சொன்னால் டயாபெட்டிஸ் இன்சிபிடிஸ். எந்த ஹார்மோன்? வாசோப்ரெசின் அல்லது ஆன்டிடையூரிக் ஹார்மோன். சரி, இப்போ தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஹார்மோனில் பிட்யூட்டரி சுரப்பி பார்த்தாச்சு. அடுத்து பினியல் சுரப்பி இந்த கார்னரில் கீழே வாங்க. பினியல் சுரப்பில் இது என்னத்தை சுரக்கும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, மெலடோனின் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோனை தான் சுரக்கும், மெலடோனின். இது வந்து இதோட வேலை என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, மார்பில் உள்ள காம்பு பகுதி, விதைப்பை, முகட்டு வட்டம், அதிலெல்லாம் அதோட நிறங்கள் வந்து அடர்த்தி பெறதுக்காக இந்த ஹார்மோன் சுரக்கு மெலடோனின். புரியுதுங்களா? இப்போ அடுத்தது வந்து கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய சுரப்பி கழுத்து சுரப்பி, அது பேர் தைராய்டு சுரப்பி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தைராக்சினை சுரக்கக்கூடியதான் தைராய்டு சுரப்பி. இந்த தைராக்சினில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், டைரோசின் அமினோ அமிலமோ அயோடினும் சேர்ந்துருக்கு.
இந்த ஹார்மோன் வந்து சுரந்தாதான் நம்ம உடம்புல வந்து கழுத்தில் எளிய காய்டர் இதெல்லாம் வராமல் இருக்கும். இதில் அதிகமாக இந்த ஹார்மோன் சுரந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஹைப்போ தைராய்டிசம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த ஹார்மோனுக்கு இன்னொரு பேர் ஆளுமை ஹார்மோன். என்ன சார் ஆளுமை ஹார்மோன் சொன்னால், நம்ம உடம்புல வளர்சிதை மாற்ற குறைபாட்டு நோய்கள், மிக நிரப்பு நோய்கள்னு சொல்லி நிறையா நோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது இந்த ஹார்மோன். அதனால தான் இது ஆளுமை ஹார்மோன் சொல்கிறாங்க. சரி, இப்போ அதிகமாக ஒருவேளை தைராய்டு சுரந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஹைப்போ தைராய்டிசம், குறை சுரப்பு. தைராக்சின் சுரப்பி அதிகமாக சுரந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் ஹைப்போ தைராய்டிசம், குறைவாக சுரந்துச்சுன்னா ஹைப்போ தைராய்டிசம், அதான் குறை சுரப்பு. இந்த ஹைப்போ தைராய்டிசம் அப்படின்னா தைராக்சின் வந்து குறைவாக சுரக்கக்கூடியது. அதனால் என்னென்ன நோய் சார் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எளிய காய்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்கழுத்து கல்லளை, நம்ம முன்னாடி கழுத்து பகுதியில் வீக்கம், அதே முன்கழுத்து கல்லளை எளிய காய்டர். அடுத்து மிக்சிடிமா, கை கால்கள்லாம் உப்பி போய் வீக்கமாக வர்றது, அதை மிக்சிடிமா. கிரிட்டினிசம் அப்படின்னா குழந்தைகளுக்கு குவாசியக்கார் மரஸ்மஸ் போன்ற நோய்கள்லாம் வரும்பொழுது தோலில் எலும்பு போர்த்தி உடம்பு, அது மாதிரி கண்ணில் ஒரு மாதிரி கண் ஒரு மாதிரி டார்க்காக ஒரு மாதிரி கலர் மாதிரி இருக்கும், அதுதான் கிரிட்டினிசம். இந்த மாதிரியான நோய்களில் வரக்கூடியது இந்த ஹைப்போ தைராய்டிசம் குறைபாட்டு நான் இருந்தேன். அதாவது தைராக்சின் குறை சுரப்பு காரணமாக வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, எளிய காய்டர், மிக்சிடிமா, கிரிட்டினிசம், இது மூணும். அடுத்து ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னா தைராய்டு சுரப்பு ஒருவேளை அதிகமாக சுரக்கு அப்படின்னு சொன்னால் மிகை சுரப்பு அப்படின்னு சொன்னால் என்ன நோய் வரும் அப்படின்னு சொன்னால் எக்ஸோதால்மிக் காய்டர் அல்லது கிரேவின். எக்ஸோதால்மிக் காய்டர் இது வந்து என்ன செய்யணும்னா கண்களில் நிறமி அதிகரிக்கும், கண்களில் நிறமி அதிகரிக்கும். நம்ம கண்ணில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில படங்கள்லாம் கிராஃபிக்ஸில் காட்டுவாங்க, கண் வந்து ஒரு மாதிரி லைட் எரிஞ்ச மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பூனை கலர் மாதிரி கலந்த மாதிரி இருக்கும், அதுதான் எக்ஸோதால்மிக் காய்டர். அதுக்கு இன்னொரு பேர் கிரேவின். அடுத்து பாரா தைராய்டு சுரப்பி, இது வந்து நம்ம தைராய்டு சுரப்பிக்கு அடிப்பகுதியில் இருக்கக்கூடியது. இது வந்து கால்சிட்டோனின் பாராதார்மோன் அப்படிங்கக்கூடிய 2 ஹார்மோனாக சுரக்குது. கால்சிட்டோனின் பாராதார்மோன் இது வந்து தாது உப்புகளின் வளர்சிதை மாற்றத்தை தூண்டி விடுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. தாது உப்புகளின் வளர்சிதை மாற்றத்தை தூண்டி விடுது. சரி, நல்லா ஞாபகம். பாரா தைராய்டு சுரப்பி சுரக்கக்கூடிய ஹார்மோன் என்ன, கால்சிட்டோனின் பாராதார்மோன். இப்போ இது எப்படி ஞாபகம், பாராதைராய்டு பாராதார்மோன் ஒன்றும் இல்லை, அது வந்து அப்படி ஈஸியாக ஞாபகம். கால்சிட்டோனின் அப்படின்னா கால்சியத்தை ஞாபகம். கால்சியம் வந்து எலும்பு சத்து அதிகமாக இருக்கும், நோய் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கால்சியம் தாது தான், தாது உப்பு தான், அது மாதிரி ஞாபகம். சரி, அடுத்து லாங்கர்ஹான் திட்டுக்கள். லாங்கர்ஹான் திட்டுகள் சொன்னாலே கணையம் அதில் தான் வரும். கணையம்னா லாங்கர்ஹான் திட்டுக்குள்ள எக்ஸோகிரைன் பகுதி தான் கணையம். லாங்கர்ஹான் திட்டுக்குள்ள எக்ஸோகிரைன் பகுதி தான் கணையம். இந்த கணையத்தில் 2 வகையான செல்கள் இருக்குது, ஆல்ஃபா செல்கள், பீட்டா செல்கள்னு சொல்லி 2 இருக்குது. இதில் ஆல்ஃபா செல்கள் வந்து குளுக்கோகான் அப்படிங்கிற ஹார்மோனையும், பீட்டா செல்கள் வந்து இன்சுலின் மற்றும் அமைலின் அப்படிங்கக்கூடிய ஹார்மோனும் சுரக்கும். இந்த குளுக்கோகானோட டியூட்டி என்ன சார் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம உடம்புல குளுக்கோஸ் அளவு குறையும் பொழுது, நம்ம உடம்புல குளுக்கோஸ் அளவு குறையும் போது, எனர்ஜி குறையும் போது அந்த குளுக்கோஸ் அளவை கூட்டக்கூடியது இந்த ஆல்ஃபா செல்கள் தான். இல்லை ஒருவேளை நம்ம உடம்புல குளுக்கோஸ் அளவு அதிகமாகிருச்சு, நம்ம ரத்த சர்க்கரையில் அதிகமாக கலந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை குறைக்கணும். அப்போ குறைக்கக்கூடியது எது, இந்த இன்சுலின் மற்றும் அமைலின் ஹார்மோன் தான். அப்போ குறைக்கக்கூடிய குளுக்கோகான் வந்து குளுக்கோஸ் அளவை கூட்டும், இன்சுலின் வந்து குளுக்கோஸ் அளவை குறைக்கும். இது 2 சுரக்கக்கூடிய ஹார்மோன் ஆல்ஃபா மற்றும் பீட்டா ஹார்மோன். சரி, பீட்டா செல்கள். இப்போ நார்மலாக நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தா 80லேருந்து 120 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர். ஆன்சரில் குழப்பிடுவான், 80 to 120 மில்லிகிராம் பர் சென்டிலிட்டர் மில்லி லிட்டர் அப்படின்னு கொடுத்துருவான். கரெக்டாக ஞாபகம், மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் கரெக்டாக ஞாபகம். இது ஒருவேளை சரியாக சுரக்கலை அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான நோய் வரும் அப்படின்னா டயாபெட்டிஸ் மெலிடஸ், அதாவது ஹை பிளட்டு குளுக்கோஸில், அதாவது ரத்த சர்க்கரை அளவு கூடும், ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூடும். 120க்கு மேலே போயிடும் அப்படிங்காங்க, 140 150 போயிடும். அப்படி போச்சுன்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூடுதுன்னு அர்த்தம். அப்படி வரக்கூடிய நோய் தான் இந்த டயாபெட்டிஸ் மெலிடஸ். ஏற்கனவே பார்த்தோம் டயாபெட்டிஸ் இன்சிபிடஸ், அது என்ன சொன்னோம், நீரிழிவு நோய். எந்த ஹார்மோன் குறைபாட்டினால் வரும், சிறுநீரை வந்து பாதிக்கக்கூடியது. அப்போ என்னது, வாசோப்ரெசின் அல்லது ஆன்டிடயூரிக் ஹார்மோன். இந்த ஆன்டிடயூரிக் ஹார்மோனை உருவாக்கக்கூடியது டயாபெட்டிஸ் இன்சிபிடஸ். டயாபெட்டிஸ் மெலிடஸுங்கிறது ஹை பிளட் குளுக்கோஸு, உடம்புல ரத்த சர்க்கரை அளவு
கூடுறதுனால வரக்கூடிய நோய் டயாபெட்டிஸ் மெலிடஸ். அடுத்து அட்ரினலின் சுரப்பி. இந்த அட்ரினலின் சுரப்பி அப்படின்னு சொன்னால் என்ன சார் அப்படின்னு சொன்னால், அட்ரினலின் சுரப்பி வயிற்று பகுதியில் இருக்குது, அதாவது சிறுநீரகத்துக்கு மேலே இருக்குது, சிறுநீரகத்துக்கு மேலே இருக்குது. இது வந்து 2 வகையான ஹார்மோனை சுரக்கும். ஒன்று ஆல்டோஸ்டிரோன். இது என்ன செய்யும்னா தாது கலந்த கார்டிகாய்டு வளர்ச்சிதை மாற்றத்தை உண்டு பண்ணுது, தாது கலந்த கார்டிகாய்டு வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டுது அப்படியாங்க. இந்த அட்ரினல் சுரப்பி 2 வகை இருக்குது. ஒன்று அட்ரினல் கார்டெக்ஸ், இன்னொன்று அட்ரினல் மெடுல்லா. அட்ரினல் கார்டெக்ஸுங்கிறது புறப்பகுதியில் உள்ள சுரப்பி, உள்ளுக்கு அகப்பகுதியில் உள்ள சுரப்பி அட்ரினல் மெடுல்லா. கார்டெக்ஸ் புறம், அதாவது வெளியில் சிலவர் காரில் போவாங்க, பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பகட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுதான் புறம். ஆனால் உள்ளுக்கு அவங்களுக்குள்ள ரொம்ப நெரடு முரடான விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்போ மெடுல்லா. சரியா? அடுத்து கார்டிசோன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோனை சுரக்கக்கூடியதும் இந்த அட்ரினல் சுரப்பி தான். இதனால் வந்து இது வந்து குளுக்கோ கார்டிகாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க, குளுக்கோ கார்டிகாய்டு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கார்டிசோன்றது. இப்போ அட்ரினல் கார்டெக்ஸ் அட்ரினல் மெடுல்லா 2 பார்த்தோம்ல. இப்போ அட்ரினல் மெடுல்லாவோட டியூட்டி என்னென்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து உருமாறிய நரம்பு புறப்படை செல்களால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. உருமாறிய நரம்பு புறப்படை செல்களால் ஆனது அப்படிங்காங்க. இந்த அட்ரினல் மெடுல்லாவுக்கு வந்து இன்னொரு பேர் என்னென்னா அவசரகால ஹார்மோன் அல்லது பறக்கும் சண்டை ஹார்மோன் சொல்கிறாங்க. அவசரகால ஹார்மோன் அல்லது பறக்கும் சண்டை ஹார்மோன் அப்படிங்காங்க. அப்போ என்னென்னா அவசர காலங்களில் டக்குன்னு செயல்பட்டு, இந்த படத்தில் சொல்லுவாங்கள்ல, இருமூன் படத்தில் விக்ரம் சொல்லுவான், ரா ஏஜென்சியில் இருக்கும்னா டாக்னு உடனே முடிவெடுக்கக்கூடிய திறமை வேணும் அப்படின்னா அவங்களுக்குலாம் அந்த அட்ரினல் மெடுல்லா வந்து நல்லா ஒர்க்காகுதுன்னு அர்த்தம். சரியா? இதில் சுரக்கக்கூடிய 2 ஹார்மோன் என்னென்னா அட்ரினலின், நார் அட்ரினலின், அதாவது எஃபினெஃப்ரின், நார் எஃபினெஃப்ரின். இந்த 2 ஹார்மோன்ஸ் வந்து அட்ரினல் மெடுல்லா சுரக்குது. இதோட டியூட்டி என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இது அப்படி அதிகமாக சொல்கிறது என்ன ஆகுன்னு சொல்லிச்சுன்னா, இதய துடிப்போட வேகம் அதிகரிக்கும், இதயம் வந்து ஹார்ட் பீட் கூடும் அப்படிங்காங்க. அடுத்து விழிப்புணர்வு அதிகரிக்கும், எப்போவுமே விழிப்புணர்வாக இருப்பான். சுவாச வீதம் அதிகரிக்கும். அடுத்து கண் பார்வை விரிவு வந்து அதிகரிக்கும், கண் பார்வையில் விரிவு அதிகரிக்கும் அப்படிங்காங்க. அடுத்து வியர்த்தல் அதிகரிக்கும், ரோமம் வந்து குத்திட்டு நிற்க இந்த சுரப்பிகள்லாம் உதவுது அப்படிங்காங்க. எல்லாமே நல்ல விஷயம் தான். அப்போ இந்த சுரப்பி நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும். அடுத்து தைமஸ் சுரப்பி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிச்சுன்னா, மார்பில் தைமோசின் அப்படிங்கக்கூடிய ஒரு இதாக சுரக்குது. இது வந்து டி லிம்போசைட் செல்களால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. டி லிம்போசைட் செல்களில் வேறுபாடு அடைதலை தூண்டக்கூடியது, அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோக இனப்பெருக்க சுரப்பிகள் இருக்குது. இனப்பெருக்க சுரப்பிகள்லாம் என்ன? அண்டகம், விந்தகம். இது ஆண்களுக்கு விந்தகம், பெண்களுக்கு அண்டகம். ஏற்கனவே சொன்னோம் நேற்று. விந்தகம்ன்றது டெஸ்டரோஜன் அப்படிங்கக்கூடிய சுரப்பியை சுரக்கிறதுனால வருது. அண்டகத்துக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் அல்லது புரோஜெஸ்டான். இதில் டெஸ்ட்ரோஜனோட இன்னொரு பேர் வந்து ஆண்ட்ரோஜன். ஈஜெஸ்ட்ரான், புரோஜெஸ்டான் சொல்லி 2 நன்மைகள் வந்து பெண்களுக்கு உண்டானது. சரி, இந்த ஹார்மோன்ஸ் தான் இனப்பெருக்கத்துக்கு உண்டான ஹார்மோன்ஸ். இதுபோக பாலிகில்ஸ் ஹார்மோன் சொல்லி சொன்னோம்ல, அதான் பால் சுரப்பிக்கு தூண்டக்கூடியது. எல்லாமே பார்த்தாச்சு. இதோட நாளமில்லா சுரப்பி மண்டலம் முடிவடைகிறது.